வெல்கம் டு தமிழ் குவிசின். இன்னைக்கு நம்ம குவிசின்ல என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ரொம்ப சிம்பிளான டேஸ்டான முள்ளங்கி சட்னி தான் பார்க்க போறோம். முள்ளங்கில அதிகமான நியூட்ரிஷனல் வேல்யூஸ் இருக்கு. அதனால வாரத்துல ஒரு தடவையாச்சும் நம்ம உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சில பேருக்கு முள்ளங்கிலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் பிடிக்காது, அதனால அதை உணவுல சேர்த்துக்காம அவாய்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு நம்ம அந்த முள்ளங்கியோட ரா ஸ்மெல் தெரியாத அளவுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டாகவும் எப்படி முள்ளங்கி சட்னி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே நல்லெண்ணெய் சேர்த்து தான் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் 4 டேபிள் ஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வர வரை வறுத்துக்க போகிறோம். இப்போ உளுந்து நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அப்போ தான் சட்னிக்கு உளுந்தோட ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போ இதில் 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே 5லேருந்து 6 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் 2 சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் 1 கப் அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் அந்த முள்ளங்கியில் உள்ள அந்த ரா ஸ்மெல் போகும். இப்போ முள்ளங்கி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 1 தக்காளியை நல்லா மீடியம் சைஸ் துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 1 சின்ன துண்டு அளவுக்கு புளி, கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. கடைசியாக இதில் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம், ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், சேர்க்காமையும் பண்ணலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த சட்னியை மிக்ஸியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தாளிப்பை சட்னி கூட சேர்த்துக்கலாம். இப்போ சிம்பிளான ரொம்ப ஹெல்த்தியான முள்ளங்கி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.